ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ராஜ்ஸ்ரீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் பால் எடுத்து காய வச்சுருக்கேங்க. நான் ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா கெட்டியான பாலை பார்த்து வாங்கிக்கோங்க. 1/2 லிட்டர் பாலில் 5 குல்ஃபி வருங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் 1 லிட்டர் பால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொங்கி வரப்போகுது. நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நம்ம ஊற்றிருக்கிற 1/2 லிட்டர் பால் 1/4 லிட்டர் பால் அளவுக்கு நல்லா சுண்டி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா காய வச்சுட்டே இருக்கணும். சிம்லேயே வச்சு கொதிக்க வைங்க பாலை. ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. பால் எந்த அளவுக்கு திக்காகுதோ அந்த அளவுக்கு குல்ஃபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சைடில் இந்த மாதிரி ஆடை கட்டிகிட்டே வருங்க. அது எல்லாத்தையும் எடுத்து அந்த பால்குள்ளேயே விட்டு நம்ம கொதிக்க வச்சுட்டே இருக்கணும். இது கெட்டியான பாலுங்கிறதுனால ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சா போதுங்க. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. கிராமில் சொல்லணுன்னா 125 கிராம் இருக்கும். அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு பால் இருக்கும். அதனால் நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக குங்குமப்பூவை பாலில் 10 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தாவை வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால பால் மறுபடியும் நீத்து போகிற மாதிரி ஆகுங்க. அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்புலேயே வச்சு கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்தளவுக்கு நல்லா திக்காக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து குல்ஃபி சூப்பராக இருக்கும். குல்ஃபி மோல்டில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குல்ஃபி மோல்டை ஷாப்ஸில் கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். டம்ளரில் ஊற்றினீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு ஃபாயில் பேப்பரோ இல்லை பாலித்தீன் ஷீட்டோ போட்டு கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணுங்க. எல்லாத்துலேயுமே ஃபில் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சு ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா குல்ஃபி ரெடி ஆகிடும். 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்க்கலாம். ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே இந்த மாதிரி அதை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். சூப்பரான குல்ஃபி ரெடி ஆகிடுச்சுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ராஜ்ஸ்ரீஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் நட்ஸ் தூவி விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்ல, அதுக்காக தான் கொஞ்சம் லேசாக தூவிக்கிறேன், குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.